ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க வீடியோ ஆன் பண்றீங்களா? ஸ்பாட்லைட் மாறி மாறி நாங்க தான் ஸ்பாட்லைட்ல போறோம். நான் என்னுடைய இது வீடியோ ஆன் பண்ணவா? ஏன்னா நான் உங்களை ஸ்பாட்லைட் கொண்டு வரணும்னா நான் ரீப்ளேஸ் பண்ண தேங்க்யூ ஸோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரமாம். பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. செஷனுக்கு பணிவன்போடு வரவேற்கிறோம். பக்தர்கள் உங்களை பத்தி சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கால அவகாசம் ரொம்ப குறைவா இருந்ததால உங்ககிட்ட நான் கேட்க எனக்கு அவகாசம் கிடைக்கல. உங்களுடைய இந்த ஜர்னி எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்கன்ற ஒரு குயிக் ஒரு ஷார்ட் இது வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும்னு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்கீங்க பிரபுஜி நீங்க. ஓகே. 1996 என்னுடைய காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது எனக்கு கிருஷ்ணா கான்ஷியஸ் கிடைச்சது. திண்டுக்கல் ஆர்விஎஸ் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ தென் 1998 சென்னையில் டச்சில் வந்தேன். அண்ட் தென் அதுக்கப்புறம் ரெகுலராக ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 2001 ஃபுல் டைம் ஜாயின் பண்ணேன். 2002 ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், 2004 செகண்ட் இனிஷியேஷன், 2009 நான் இப்போ இருக்கக்கூடிய நார்த் சென்னை அங்கே வந்து பெரம்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு சென்டர் இருந்துச்சு. அதனுடைய இன்சார்ஜாக இருந்தேன். அதுக்கப்புறம் அது எக்ஸ்டென்ஷன் சென்டர், ப்ரீச்சிங் சென்டர் அப்படின்னு ஆச்சுது. ஸோ எஸ்ஐடிசியில் இப்போ நான் வந்து கரண்ட் செக்ரட்டரியாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். யா, தேங்க்யூ ஃபார் வண்டர்ஃபுல். உங்களுடைய முன்னுரைக்கு ரொம்ப சாமையான வணக்கங்கள் பிரபுஜி. நான் இப்போ ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன் பிரபுஜி, நீங்க கிளாஸ் நீங்க எடுக்கலாம். அப்புறம் டிவோட்டிஸ் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கடைசியில கிளாஸ் முடியும் பொழுது பிரபுஜி கிட்ட கேட்கலாம். ஓகே, எல்லாருமே வந்து அட்டென்டிவா கிளாஸ் வந்து கவனிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா பிரபுஜி. வாழ்க வளமுடன். எல்லா வல்ல பகவான் கிருஷ்ணால நீங்க நீண்ட ஆயுள் செலுத்தோட வாழணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தண்ட பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. 54th or 55th verse? Sorry பிரபு. So you can make me. I have made you co-host Prabhuji. Okay, but how I will move the page? I will move Prabhuji. No need to worry Prabhuji. I will take. Somebody can read the translation purport. Once they can read the verse and then the translation purport, so that okay. I can also hear. Okay, I will. Because it is a little small for me here. Okay. Translation purport. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்க. மொழிபெயர்ப்பு ரெண்டு வாசி. எந்த 55th மாதாஜி? மொழிபெயர்ப்பு மற்றும் பொருள். ஓகே மாதாஜி. அன்பு நண்பனே, நாம் இருவரும் உண்மையில் இணை பிரியாத இரண்டு அன்ன பறவைகளைப் போல் இருந்தோம். மானச ஏரியை போன்ற ஒரே இதயத்தில் குடியிருந்தோம். இவ்வாறு இணைந்து 1000 ஆண்டுகள் வாழ்ந்த போதிலும் நாம் இன்னும் நமது உண்மையான உறைவிடத்திலிருந்து நெடுந்தூரம் தள்ளியே இருக்கிறோம். பொருளுரை: உயிர்கள் உள்ளிட்ட முழுமுதற் கடவுளின் உண்மையான உறைவிடம் ஆன்மீக உலகம் ஆகும். அவ்வுலகில் பகவானும் உயிர்களும் மிக்க அமைதியுடன் இணைந்தே வாழ்கின்றனர். மேலும் உயிர் பகவானுக்கு தொண்டு செய்வதனால் ஆன்மீக உலகின் ஆனந்த வாழ்வினை இருவரும் பகிர்ந்து கொள்கின்றனர். ஆனால் உயிர் தான் மட்டும் தனியே மகிழ வேண்டும் என்று விரும்பியதால் உலகினில் வீழ்கிறான். அவன் இந்நிலையில் இருந்த போதிலும் பகவான் எப்பொழுதும் தன் உயிர் நண்பனிடம் பரமாத்மாவாகவே இணைந்தே இருக்கின்றார். இருந்தும் உயிரின் மறதியினால் பரமாத்மாவாக இறைவன் தன்னுடன் இணைந்தே இருக்கின்றார் என்பதை அவன் அறிவதில்லை. இவ்வாறு உயிர் பொருட்கள் யுகங்கள் தோறும் பந்தப்பட்ட நிலையிலேயே இருக்கின்றன.
பகவான் தன்னுடைய நண்பனாக உயிர்களை தொடர்ந்து வந்த போதிலும் வாழ்வின் மறதியினால் அவன் அவரை அறிவதில்லை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே அத்தியாயத்தினுடைய தலைப்பு என்ன மாதாஜி? இது வந்து புரஞ்சனன் வந்து புரஞ்சனியாக. ஓகே, ஃபைன். ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய. Am I audible? Yes, Prabhuji. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरून् श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च। श्रीरूपं साग्रजातं सहगना रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगना ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधाकांत नमोस्तुते। ताप्तकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। कं करोति वाचालं पङ्गुलङ्घयति कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्येश्वरं। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते जयपताकस्वामिनिति नामिने। नमो आचार्यपादाय निताय कृपव्रतायिने गौरगतदामदाय नमरग्रामतारिणे। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। I think the lighting is a little bad. I will try the other way. I will turn myself. Opposite Is to this better? yes, Prabhuji, to an extent. It's right on the top. எத்தனை மணி வரைக்கும் bro மாதாஜி? 7:30 வரைக்கும் Prabhuji. Okay, including question answer, right? Yes. Okay. Classes we can ask for class generally நான் 8 வரைக்குமே எடுப்பேன். So you can take up actually because நீங்க மீட்டிங் வேற அட்டெண்ட் பண்ணணும். ஆமா ஆமா கண்டிப்பா. ஓகே. ஸோ இந்த ஸ்லோகம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு ஆத்மாவினுடைய பயணத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஆத்மாவானது இந்த பௌதிக உலகத்துல வரும் பொழுது அது பகவானை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மைய கருத்தா இருக்கிறது. ஸோ இது நாம ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஏன் அப்படின்னாக்கா இந்த விஷயம்தான் வந்து நாம ஒரு அந்நிய இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லும் பொழுது 7வது அத்தியாயம் குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, 7வது அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்துல முதல் ஸ்லோகம் கிருஷ்ணர் அர்ஜுனிடத்துல சொல்றார், அர்ஜுனா, நான் வந்து உனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போறேன், நீ கவனமா கேளு, தச்சுணு அப்படிங்கிறாரு. எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல போறேன்? இதன் மூலமா உனக்கு என்னை சந்தேகம் இல்லாமல் புரிந்து கொள்வதற்கு ஏதுவா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா 7வது அத்தியாயம் 2வது ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் என்ன சொல்ற, நான் வந்து உனக்கு ஞானம் விஞ்ஞானம் இந்த ரெண்டையும் கொடுக்க போறேன். ஞானம் தேகம் ச விஞ்ஞானம் இதம் வக்ஷ்யாமி அசேஷத்தக யஜ்ஞாத்வா நேக பூயோன்யஸ் ஞாத்தவ்யம் அவசிஷ்யத்தே. ஸோ எதை பற்றி நான் உனக்கு சொல்ல போறேனோ அதை நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா இந்த உலகத்துல நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு எதுவுமே கிடையாது. ஸோ பௌதிக ஞானம் ஆன்மீக ஞானம் ரெண்டுத்தையும் நான் உனக்கு கொடுக்க போறேன். ஞானம் விஞ்ஞானம், இந்த புலன்களால புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பற்றியது ஞானம். இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டு நாம உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் வந்து விஞ்ஞானங்கள். ஸோ அது வந்து ஆத்மா, பரமாத்மா, பகவானுடைய இருப்பிடம், பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு, இதெல்லாம் வந்து விஞ்ஞானம், ரியலைஸ்டு நாலேஜ் அப்படின்னு சொல்லப்படுறது. நம்ம தியரிட்டிக்கலா இதை படிச்சா கூட நாம அதை ரியலைஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அது புரியும். ஸோ இது பகவத்கீதையினுடைய ஆரம்பத்திலே கிருஷ்ணர் வந்து நாலேஜா கொடுத்தார். எப்படி நாலேஜா கொடுத்தார்? 2nd சாப்டர் 11th verse, 12th verse கிருஷ்ணா என்ன சொல்றார்? நத்வேவாகம் ஜாத்து நாசம் நத்வம் நேமே ஜனாதிப நச்சைவன பவிஷ்யாம சர்வே வயம் அத்தः பரம். அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்க நம்ம எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்துறாரு என்ன அப்படின்னா, நான் நீ கிருஷ்ணன் சொல்றார். 2 பேரோட நிப்பாட்டிக்கல, இவெல்லா மன்னர்களும், ஏன்னா அங்க கூடியிருந்தவங்க எல்லாத்தையுமே சொல்றார். இதற்கு முன்பு இல்லாமல் இருந்த காலம் இல்லை, இனிமேல் இல்லாமல் இருக்க போவதில்லை அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்ததில்லை அப்படின்னாக்கா நம்ம இதுக்கு முன்னாடியும் இருந்துகிட்டே இருந்தோம், நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இல்லாம போயிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. சரி, இனிமேலும் இல்லாமல் இருக்க போறோம் அப்படின்னாக்கா அழிஞ்சிடுவோமா அப்படின்னாக்கா இல்லை, ஏன்னா ஆத்மா அழிக்க முடியாது. அதுவும் 2வது அத்தியாயத்துல பின்னாடி சொல்றார் கிருஷ்ணர். அப்ப இந்த ஆத்மாவானது நித்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நாம தெரிஞ்சுக்கிடணும். நாம வந்து நித்தியமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். எங்க எப்படி அப்படிங்கிறது தான் மாறுபடக்கூடிய தகவல்கள், அது மாறுபடக்கூடிய விஷயங்கள். நாம வந்து நம்முடைய பக்தியில முழுமை பெற்று பக்குவம் அடைந்து பகவானிடத்துல அன்பு மூலமான ஒரு உறவை வளர்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம ஆன்மீக உலகத்துல வாழ்வோம், ஆன்மீக சரீரத்துல. இல்ல நாம இந்த பௌதிக உலகத்துல நிறைய பற்றுதல் கொண்டு அதுக்கு மேலேயே நிறைய ஆசை வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம இந்த பௌதிக உலகத்துல ஒரு பௌதிக சரீரத்தோட வாழ்ந்து கொண்டிருப்போம். சோ அப்ப நமக்கு ஒரு கேள்வி இம்மிடியட்டா வரும், என்ன, ஓ அங்க வாழுறோம் இங்க வாழுறோம், என்ன பெரிய வித்தியாசம்? ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா 2 உலகத்தினுடைய தன்மைகளும் வேற வேற. அதுவும் பகவத்கீதையில கிருஷ்ணர் விவரிக்கிறார். என்ன, இந்த உலகமானது, நாம இருக்கக்கூடிய இந்த உலகம் என்னது, பூத்வா பூத்வா பிரளியத்தே, மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அழிக்கப்படுகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல நாம வசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த உலகமே அழிக்கப்படுது அப்படின்னாக்கா அதோட சேர்த்து நாமும் அழிக்கப்படுவோம். இந்த சென்ஸ் நம்முடைய சரீரம் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். அப்புறம் அடுத்த இன்னொரு சரீரத்துக்கு போகும். இப்படியே சரீரம் விட்டு நாம போயிட்டே இருப்போம். சங்கராச்சாரியார் சொன்ன மாதிரி
புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனே ஷடரே ஷயனே. ஒவ்வொரு தடவையும் நாம பிறக்கிறோம், ஒவ்வொரு தடவையும் இறக்குறோம், மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் ஒரு தாயினுடைய கருவுக்குள்ள போய் நம்ம உறங்குகின்றோம். சோ இதுதான் இந்த உலகத்துல. ஆனா அந்த உலகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த உலகம் என்ன, நித்தியமான ஆன்மீகமான உலகம். அங்க சூரியன் தேவையில்லை, சந்திரன் தேவையில்லை, ஈவன் மின்சாரமும் தேவையில்லை. கிருஷ்ணர் இதை பகவத்கீதையில சொல்ற தத் பாஷயத்தை ந சூரியோ ந சசாங்கோ தத்தாம. அந்த அந்த இடம் என்னுடைய இடம். ந சசாங்கோ ந பாவக்கா எத்கத்வா நான் நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எங்க போய் சேர்ந்தோம் அப்படின்னாக்கா நம்ம திரும்ப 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 பிறக்கணுங்கிற சூழ்நிலைக்குள்ள வரமாட்டோம். அப்படின்னு அர்த்தம், ஒரே சரீரத்துல, ஆன்மீக சரீரத்துல நாம ஆனந்தமயமாக வாழ்வோம். ஏன்னா அது சச்சிதானந்தமான ஒரு ரூபம் அது. ஆனா இந்த உலகத்துல நாம பெறக்கூடிய அந்த உருவமானது, பௌதிக உருவமானது எப்படிப்பட்டது? பௌதிக வஸ்துக்களால் ஆனது. இந்த பௌதிக வஸ்துக்கள் எப்படிப்பட்ட தன்மை கொண்டது? இது அதுக்கு நேர் எதிர்ப்பதமான தன்மை கொண்டது. அசத், அச்சித், நிரானந்தா. சோ ஆன்மீக சரீரம் சச்சிதானந்தம், பௌதிக சரீரம் அசத், அச்சித், நிரானந்தா. ரைட்? சோ இந்த தன்மையில நாம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, வெவ்வேறு சரீரம் பெற்று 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 அது எந்த ஆனந்தமும் கிடையாது. நம்ம நூலா போயிடுவோம். அதுக்கப்புறம் நமக்கு வயோதிகமும் ஆகும் அதுல. ஏன்னா இந்த சரீரம் 6 விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. பிறப்பு, இறப்பு, அதுக்கு இடையில அது சில காலம் தங்குகிறது, அப்புறம் இனப்பெருக்கம் செய்கிறது, வளர்கிறது, தேய்கிறது, கடைசியா இறப்புங்கிற விதியில அழிஞ்சிருது. இது 6 விதமான மாற்றங்கள். ஆனா ஆன்மீக சரீரம் அப்படிப்பட்டது கிடையாது. சோ அப்ப இந்த சரீரம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கூட அந்த சரீரத்தை நம்ம ரொம்ப நாள் தக்க வச்சிருக்க முடியாது. சிலர் ரொம்ப அழகா இருக்கலாம். ஆஹா, இந்த அழகான சரீரமே எனக்கு இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வயோதிகம் ஆக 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 பாத்தீங்க அப்படின்னாக்கா தோல்ல சுருக்கம் அது இதெல்லாம் விழ ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நடிகை, அவங்க பேர் இப்ப டக்குன்னு மறந்து போச்சு. அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவங்களுக்கு கொஞ்சம் வயசாக ஆக என்ன ஆச்சுது, அவங்களுடைய கண்ணு கீழே அவங்களுக்கு சுருக்கம் தெரிய ஆரம்பிச்சுது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னை ஒரு ரூமுக்குள்ள போட்டு தன்னை தானே ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னை மக்களுக்கு வெளிப்படுத்தவே இல்லை. காரணம் என்ன, தான் ரொம்ப அழகான ஒரு இமேஜை மக்கள் மத்தியில வச்சிருந்தேன். ஆனா இப்ப எனக்கு தோல் சுருக்கம் விழுந்து என்னுடைய சரீரம் இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டு மக்களுக்கு என்னை பிடிக்காம போய் அவங்க என்னை நிராகரிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படும். அதுக்கு நானே என்னை கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்துக்கிட்டாங்க. சோ நமக்கு எவ்வளவு பிரியமான சரீரமா இருந்தாலும் சரி, அது அழியக்கூடியது. சோ அப்ப இந்த புரஞ்சனா கதையில பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன சொல்றது, நாம இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா பகவானிடத்துல இருந்து ரொம்ப தூரத்துலதான் இருக்கிறோம். எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்றது, அது எவ்வளவு தூரம்னே சொல்ல முடியாது. இது பிரம்ம சம்ஹிதையில நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் இன்டைரக்டா ஆனா சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு முனி அவர் மனசு போற வேகத்துல எங்க வரைக்கும் பல ஆண்டு காலங்கள் அவர் பிரயாணம் செய்தாலும் கூட அவர் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிறது கஷ்டப்படுவாரு. என்ன சொல்றது பிரம்ம சம்ஹிதையில, பந்தாஸ்து கோடி சதவத்சர சம்ரகம்யோ வாயோரதாபி மனசோ முனி புங்கவானாம் சோப்யஸ்தி யத் பிரபத சிம்னி அவிசிந்த்ய தத்வே கோவிந்தமாதி புருஷம்
தமஹம் பஜாமி. சோ என்ன சொல்றது, பந்தாஸ்து கோடி சதவத்சர சம்பிரகம்யோ, கோடி சதவத்சர 100 கோடி ஆண்டுகள். யாரு? முனி புங்கவானம், பெரிய பெரிய ரிஷிகள் என்ன பண்றாங்க, மனசோ அதாபி, மனசு போற வேகத்துல அவங்க வந்து பிரயாணிக்கிறாங்களாம். அது என்ன ப்ரூவ் மனசு போற வேகம்? இப்ப நான் வந்து பெங்களூர்ல உட்கார்ந்துட்டு இருக்கேன். இந்த எனக்கு பீச் கார்டன் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கேன். என் மனசு இப்ப நினைச்சுன்னா கூட என்ன ஆயிடும், ஓ நம்ம கோயில்ல நேரம் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க பசங்க, அந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இது நடந்துட்டு இருக்கோம், அது நடந்துட்டு இருக்கோம். என் மனசு என்ன பண்ணிடும் அப்படின்னாக்கா இம்மிடியட்டா அங்க டிராவல் பண்ணிடும். அப்படிங்கிற நேரம் தான் ரைட். அப்படின்னா அந்த மனசனுடைய வேகம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இங்க பிரம்ம சமீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, பந்தாஸ்து கோடி சதவத்சர சம்பிரகம்யோ வாயோ அதாபி மனசோ முனி புங்கவானம். காத்தோடைய வேகம் இல்ல, மனசோடைய வேகம். ஏன்னா காத்து கொஞ்சம் வேகமா செல்லக்கூடிய தன்மை கொண்டதுதான். நமக்கு வந்து காத்து வேகமா போச்சுன்னா நிறைய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சூறாவளி காற்றுலாம் வந்துச்சுன்னா என்ன ஆகுறது, சில நேரம் 150 கிலோமீட்டர் வேகம், அதெல்லாம் தாங்க முடியாது பீச் பக்கத்துல. ஏன்னா இங்கேயும் பீச் பக்கத்துல இருக்குது, இங்க இருந்து பார்த்தாலே தெரியற மாதிரி இருக்குது. சோ இந்த புயல் காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். காத்து அவ்வளோ வேகத்துல அடிக்கும், சத்தம் தான் கேட்கற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லைட்டு ரொம்ப வேகமா பிரயாணிக்கும். ஆனா மனசு இது எல்லாத்தையும் தாண்டி அதிவேகத்துல பிரயாணிக்கக்கூடியது. அவ்வளோ வேகமா போகக்கூடிய அந்த மனசால கோடி ஆண்டுகள் நம்ம வந்து பிரயாணம் செய்தாலும் கூட அவங்க பகவானை அடையவே முடியாதான். பகவானுடைய கால்வரல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஜோதியை தான் அவங்களால போய் ரீச் ஆக முடியுதான். சோபியஸ்தி யத் பிரபத சிம்னி அபிச்சிந்திய தத்துவே. இது நாம வந்து எங்க இருக்கிறோம், எங்க இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அப்படின்னா நான் எப்படி பிரபு அந்த உலகத்துக்கு போக முடியும்? சோ அதுதான் நாம உண்மையிலேயே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் இங்க வந்து இந்த புரஞ்சனி ஆறுது அப்படிங்கிறதுல வந்து இந்த ஆத்மா வந்து ரொம்ப நாளா இங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கூட அது பகவானிடத்துல இருந்து ரொம்ப தூரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னா அப்படின்னாக்கா, ஆக்சுவலா இந்த புரஞ்சனா கதையில பாத்தீங்கன்னா இதை வந்து மன்னர் பிராச்சீன பரீசத்துக்கு வந்து நாரத முனிவர் கொடுக்கக்கூடிய உபதேசங்கள்ல வரக்கூடிய ஒரு பகுதி இது. பிராச்சீன பரீசத்து வந்து ஒரு பெரிய சக்கரவர்த்தி. அவர் வந்து ஏகப்பட்ட யாகங்கள் செஞ்சுட்டு இருக்கிறார். கர்மகாண்டத்துல அவர் வந்து முழுக்க தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்கிறார். ஆனா அவருக்கு வந்து என்ன அப்படின்னா ஆன்மீக உபதேசங்கள், ஆத்ம ஞானத்தை கொடுக்கறதுக்காக நாரதர் வந்து இங்க உபதேசம் பண்றார். அந்த கதையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நாரதர் எல்லா உபதேசமும் புரிஞ்ச அது பிராச்சீன பரிகத்துக்கு சொல்லிட்டதுக்கு அப்புறமா பிராச்சீன பரிகத்துக்கு சொல்வாரு, நானும் கிரகஸ்தா, நீங்க ரொம்ப நல்லா சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனா ஒண்ணுமே புரியல. சோ அதுதான் வந்து மைய கருத்து. அதுக்கப்புறம் அதே கதையை திரும்ப ஒருக்க நாரதர் சொல்வார். அதுவும் பாகவதத்துல அப்படியே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஹோல் ஸ்டோரியினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னாக்கா, இந்த புரஞ்சனா அப்படிங்கிறது யாரு அப்படின்னாக்கா இந்த பிராச்சீன பர்கீசத் அப்படிங்கிற அந்த மன்னனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை வந்து அவர் அட்ரஸ் பண்றாரு. சோ அந்த ஆத்மாவுக்கு அந்த ஆத்ம ஞானத்தை நாம வந்து வெளிப்புறமாக பார்க்கக்கூடிய இந்த சரீரங்கள் கிடையாது. நாம இந்த சரீரத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒன்று. அதுதான் வந்து கிருஷ்ணர், நான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சேன் இல்லையா, பகவத்கீதையினுடைய 7வது அத்தியாயத்துல
அப்படியே ஒரு ஃபுல் பில்டப் கொடுக்குறாரு. ஏன்னா நான் ஞானம் விஞ்ஞானம் ரெண்டும் சொல்ல போறேன். இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப ரொம்ப ரேரு. மனுஷியானாம் சகஸ்ரேஷு கஷ்டித்தது சித்தேதத்தாம் அப்படி சித்தானாம். ஸோ அந்த மாதிரி ஆயிரம் பேர்கள்ல யாராவது ஒருத்தர் தான் என்ன வந்து தெரிஞ்சுப்பாங்க. மனுஷியானாம் சகஸ்ரேஷு கஷ்டித்தது சித்தேதத்தாம் அப்படி சித்தானாம் கஷ்டின் மாம் வேதி தத்துவத. கஷ்டின் மாம் வேதி. மாம்னு யார் சொல்றா? கிருஷ்ணர் சொல்றாரு. என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கொஞ்சம் பேர் தான். ஸோ அப்படின்னு அர்த்தம். அப்ப அவ்வளோ அரிதான ஒரு விஷயத்தை பத்தி உனக்கு நான் இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன சொல்றார்? இந்த உலகத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர். ஆனா இந்த உலகத்தை பத்தி கிருஷ்ணர் வந்து ஒரே ஸ்லோகத்துல சொல்லிட்டார். என்ன சொன்னார்? பூமிராபனலோ வாயு கம்மனோ புத்தி ரேவச்ச அகங்கார விதியமே பின்னா பிரகிருதி ரஷ்டதா. இந்த 8 விஷயங்களாலதான் இந்த எல்லாமே ஆக்கப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். புரிஞ்சுதா? அவ்வளவுதான். இந்த உலகத்தை பத்தி சொல்லும் பொழுது கிருஷ்ணர் இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்றார். ஞானம் விஞ்ஞானம் சொல்றேன் அப்படின்னு ஞானத்துக்கு பத்தி இந்த அதாவது நம்மளுடைய புலன்களால தெரிஞ்சுக்கூடிய விஷயங்களை பத்தி சொல்லும் பொழுது அவர் இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துக்கு எங்க போயிடுறாரு? அபரேயம் இதஸ்துவன்யம். அதுக்கு அடுத்த ஒரு ஸ்லோகம் வந்து ஆத்மாவை பற்றி சொல்றாரு. அதுக்கப்புறமா அபரேயம் இதஸ்துவன்யம். இந்த ஜடம் இந்த ஆத்மா இது ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்டு ஒன்று இருக்கிறது. அது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். சோ அப்ப இந்த மொத்த பௌதிக உலகத்தையும் கிருஷ்ணர் வந்து வர்ணிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே ஸ்லோகம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு இந்த உலகத்தை பற்றிய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த உலகம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இதனால் ஆக்கப்பட்டது. எதை எடுத்துக்கோங்க, anything you take in this world, நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம்? இந்த பொருள் இந்த 8 விதமான வஸ்துக்களால் ஆக்கப்பட்டது. இல்ல 7 இருக்கலாம், இல்ல 5 இருக்கலாம், இல்ல 4 இருக்கலாம், இல்ல 3 இருக்கலாம். மேக்சிமம் இந்த 8 விஷயங்களால. அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுதான். நாம பொதுவா என்னன்னு சொல்லுவோம்? கற்றது யாராவது சொல்ல முடியுமா? கற்றது கல்லாதது உலகளவு. சோ அத வந்து நாம பொதுவான அர்த்தத்திலையும் பார்க்கலாம், ஆன்மீகமான கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். என்ன? கற்றது கைமண் அளவு. இந்த உலகத்துல வந்து நம்ம பொதுவாவே நமக்குன்னு இருக்கக்கூடிய நாலேஜ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற ஒரு சின்ன கைமண் அளவுக்கு தான் அவ்வளவு நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்குமே யாருக்குமே தெரியாது அமேசான் காடுகளுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது கிடையாது. நிறைய பள்ளத்தாக்குகள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அடி வரைக்கும் போயிருக்கிறாங்க, அதுக்கு மேல தெரியாது. கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும் தான் அவங்களால பார்க்க முடியுது, அது கீழே வந்து என்ன இருக்குதுன்னு அவங்களால சொல்ல முடியல. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் இடையில இந்த ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஏரோப்ளைன் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு போகும்போது அப்படியே காணாம போயிடுச்சு. எங்க போச்சுது, எப்படி போச்சுது யாருக்குமே தெரியாது. அந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ங்கிற ஒரு இடத்து பக்கமா கப்பல் போகாது, ஏரோப்ளைன் போகாது, எதுவுமே போகாது. ஏன் அங்க அப்படி இருக்குன்னு யாராவது கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டாங்கன்னா அதுவும் அவங்களால முடியல. சோ இந்த மாதிரி இந்த உலகத்துல நம்மளால அறிந்து கொள்ள முடியாத விஷயங்கள்னு நிறைய இருக்கிறது. ஜட வஸ்துக்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களே அப்படின்னா கூட நிறைய இருக்குது அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ரைட்? எஸ், அதுவும் கரெக்ட் தான். இன்னொன்னு என்ன அப்படின்னாக்கா நாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டாலுமே கூட அது வந்து நமக்கு ஒரு கைமண் அளவு தான். ஏன்? அது வெறுமனே தான். ஒரு ஸ்லோகத்துல கிருஷ்ணன் முடிக்கிறாரு என்ன? பூமிராபனலோ வாயு கம்மனோ புத்தி ரேவச்ச அகங்காரம் விதியமே பின்னா பிரகிருதி அஷ்டதா. இந்த பிரிக்கப்பட்ட 8 விஷயங்களால இந்த உலகம் ஆக்கப்பட்டிருக்கிறது.
அப்ப இந்த 8 விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி தெரிந்துக்க வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. அவ்வளவுதான். அப்ப மீதி என்ன இருக்கு? கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னாக்கா மீதி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த சரீரத்துக்குள்ள ஒருத்தன் இருக்கிறானே, அவன் யாரு? அவனுடைய சோர்ஸ் என்ன? அவனுக்கும் அந்த சோர்ஸுக்கும் இடையில என்ன சம்பந்தம் இருக்குது? அந்த சம்பந்தத்துல அவன் என்ன மாதிரி செயல்படணும்? அதனால அவனுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த விஷயங்கள் ரொம்ப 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 ஆழமானது. நம்ம அதை தோண்ட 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 அது போயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா பகவான் எல்லையற்றவர். பகவான் எல்லையற்றவர். அவரை நாம முழுசா தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு முடியவே முடியாது. ஏன்னா ஆதிசேஷனே தன்னுடைய எல்லா தலைகளாலும் பகவானுடைய புகழை பாடி முடிக்க முயற்சி பண்றாரு. இன்னும் அவர் முடிச்ச பாடு இல்லை. நம்முடைய ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அப்ப நாம ஆன்மீக உலகம் அல்லது பகவான் அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னாக்கா நிறைய இருக்குது. அப்ப நம்ம இந்த உலகத்தை பத்தி முழுக்க கத்துக்கிட்டாலும் கூட அது கைமண் அளவு தான். ஆனா நம்ம கத்துக்காதது நிறைய இருக்குது அப்படின்னு. அதனாலதான் பிரபுபாதர் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாரு, என்ன அப்படின்னாக்கா எது பர்ஃபெக்ட் நாலேஜ். ஐ திங்க் 7th சாப்டர் முன்னாடி 3rd சாப்டர்ல கூட சொல்றாரு நினைக்கிறேன். பர்ஃபெக்ட் நாலேஜ் அப்படின்னா to know about matter, spirit and the controller of both. அதுதான் பக்குவமான ஞானம். சோ மேட்டரை பத்தி சொல்லும்போது கிருஷ்ணர் ஒரே ஸ்லோகத்துல சொல்லிட்டார். அதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மேட்டருக்கு அவ்வளவுதான் முக்கியத்துவம் கிருஷ்ணர் கொடுக்கிறார். அப்ப இந்த ஜட வஸ்துக்களை பற்றி நம்ம ரொம்ப அலட்டிக்க தேவையில்லை. ஏன்னா இவ்வளவுதான். எந்த பொருள் எடுத்துக்கோங்க நீங்க, இந்த மொத்த உலகமே இந்த விஷயங்களால் ஆக்கப்பட்டதுதான். அப்ப அதுல போய் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? ஆனா நமக்கு நிறைய இன்க்யூசிட்டிவ்னஸ் இருக்கும். ஐயோ ஐயோ இங்க என்ன நடந்துச்சு, அது நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அப்படி இப்படி இப்படின்னு நமக்கு ஒரே அங்கலாய்ப்பு இருக்கும். சில நேரம்லாம் பயங்கர பதட்டத்துல இருப்போம், அன்சைட்டி. ஆனா அவர் கூலா ஒரே ஒரு ஸ்லோகத்துல இந்த உலகம் இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அதிக நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன்னா அதுல தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய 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 இருக்கு. ஆழம் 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 ஆழமா போயிட்டே இருக்குது அது. சோ அதுல முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நாம இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. அதனாலதான் இங்க என்ன சொல்றது, நாம திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருந்தோம்னா கூட இருந்தாலும் நாம ரொம்ப தூரமா இருக்கிறோம். எங்க ஆன்மீக உலகம் அங்க இருக்கிறது, நாம இங்க ஜட உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாமளா முயற்சி பண்ணி அந்த உலகத்துக்கு போகணும்னு நினைச்சோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனா பகவான் இறங்கி வரணும்னா அவர் வேகமா வந்துடுவார். ஏன்னா அவர் ரொம்ப ஃபாஸ்டா அவரால் டிராவல் பண்ண முடியும். நம்மளால அப்படி இல்லை. ஸோ அதனாலதான் நம்ம என்ன அப்படின்னாக்கா, பகவான் நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம ஏதாவது சேவை செய்தோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளா முயற்சி பண்ணி நான் அவரை பார்க்கறதுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஜென்மத்துக்கும் பார்த்துக்க மாட்டோம். ஸோ பகவான் எதை விருப்பப்படுறார்? பகவான் நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பக்தியை தான் அவர் பிரியப்படுறார். என்ன சொல்றார்? பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயாம் யோமே பக்தியா பிரேசதி ததகம் பக்தி உபருதம் அஸ்னாமி பிரியதாத்மா. ஸோ நானு நீ ஒரு பழமோ ஒரு பூவோ ஒரு இலையோ அல்லது ஒரு பழமோ கொஞ்சம் தண்ணியோ, பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயாம் தண்ணி,
கொடுத்தா அப்படின்னாக்கா நான் என்ன எடுக்கிறேன் அதுல இருந்து? ததகம், அதுல இருந்து நானு பக்தி உபகிருத்தம், அதுல நீ என் மேல எந்த அளவுக்கு பக்தி வச்சிருக்கியோ அதை தான் நான் எடுத்துக்கிறேன். அஸ்னாமி, ஐ அக்செப்ட், நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனா எதை? பக்தி உபகிருதம், நீ எனக்கு பிரியத்தோடு அதை கொடுத்துருக்கிறதுனால அந்த பக்தியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த ஜட வஸ்துக்கள் அவருக்கு தேவையில்லை, இன்ஃபேக்ட் நமக்குமே தேவையில்லை. ஆனா நாம ஒரு யந்திரத்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கோம், அந்த யந்திரத்துக்கு ஃபியூயல் தேவை, அதனாலதான் இந்த ஜட வஸ்துக்களை நாம சாப்பிடுறோம். அதுல நம்ம ஒண்ணா நினைச்சுக்கோம், இது இப்படி, எனக்கு இது பிடிக்கும், அது பிடிக்காது, அது அப்படி, இது இப்படி. அதனாலதான் நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு என்ன சொல்றாங்க, இந்த ஜட வஸ்துக்களை வைத்து பார்க்காதீங்க, நீங்க என்ன பாருங்க, இது பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடிய பிரசாதம், அவருடைய கருணை அப்படின்னு நாம அதை ஏத்துக்கணும். இந்த உடலையும் உயிரையும் ஒட்டி வச்சிருக்கிறதுக்காக அதுதான் நம்மளுடைய மனநிலையாக இருக்க வேண்டும். ஆரம்பத்துல அது நமக்கு கஷ்டமா இருக்கும், அது ஆனா பயிற்சி எடுக்கணும் அதுக்கு. சோ அப்படி இந்த ஜீவனுடைய நிலைப்பாடு, நாம பகவானை விட்டு தூரம் இருக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல அது ஒரு முக்கியமான கருத்து சொல்லப்பட்டிருக்கு, நம்ம தூரம் இருக்கிறோம், அது தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஐயோ இவ்வளவு தூரம் வந்துட்டேனே, நான் திரும்ப போகணுமே என் வீட்டுக்கு, அந்த ஏக்கம், ஐயோ எங்க அப்பா கிட்ட நான் திரும்பி போகணுமே, அந்த ஏக்கம் இருக்கும் பொழுது என்ன ஆகுது, நாம ஆன்மீக உலகத்துக்கு உண்டான பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். சோ அது எப்படி அதை புரிஞ்சுக்கிறது, அதுக்குண்டான வழிமுறைகளை தான் நமக்கு நம்முடைய ஆச்சாரியர் தேவதராச பக்திவேதாந்த பிரபுபாதர் அவர் ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன, நாம இந்த கிருஷ்ண பக்தியை நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான அங்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துட்டு இதுல இருக்கக்கூடிய செயல்முறைகளை நாம ரொம்ப ஸ்ரத்தையோட தீவிரமாக சின்சியர்லி அண்ட் சீரியஸ்லி நாம செயல்படுத்தினோம் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப நாம நம்முடைய ஆன்மீக பயணத்துல வேகமாக சென்று நாம நம்முடைய நிரந்தரமான தந்தை, இட்டர்னல் ஃபாதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண இடத்துல மீண்டும் சேவை செய்யறதுக்கு போய் சேர முடியும். அதுக்குண்டான வழிமுறை இந்த கலியுகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்படி அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகுது, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பௌதிக கலங்கங்கள் அகற்றப்படுகிறது. சேத்தோ தர்ப்பணமாஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாகனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம். ஸோ நம்ம இது டெய்லி காலையில சிக்ஷாஷ்டகம் படிக்கணும், அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். இந்த நாமத்தை பரம் விஜயத்தை ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம், இந்த ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் நம்மளுடைய இதயத்துல ஏற்படும் பொழுது நம்முடைய இதயத்துல இருக்கக்கூடிய அழுக்காறுகள், காம குரோத லோப மத மோகம் ஆச்சரியம், இந்த 6 விதமான அழுக்காறுகளும் என்ன பண்ணப்படுது, சுத்தப்படுத்தப்படுகிறது. அப்ப நமக்கு என்ன பிறக்கிறது, வித்யாவது ஞானம் பிறக்கிறது. என்ன, ஐயோ நான் இந்த உலகத்தை சேர்ந்தவன் இல்லையே, நான் பகவானுடைய அம்சமாச்சே, நான் ஏன் இங்க இப்படி உழண்டு கொண்டிருக்கின்றேன், சம்சார தாவா நலீத லோகா, நாம் நெருப்புல இடப்பட்ட புழுவாக துடித்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்துல. சோ அப்ப அதுல இருந்து வெளியேறதுக்கு நாம முதல்ல நம்ம யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். அது நமக்கு கண்ணு நல்லா தெரியணும்னா கண்ணாடியிலையும் அழுக்கு இல்லாம இருக்கணும். அந்த கண்ணாடி தான் நம்மளை யாருன்னு அடையாளம் காட்டக்கூடியது. ஸோ நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னோம்னா கூட கண்ணாடி முழுக்க அழுக்கா இருந்துச்சுன்னா நமக்கு எப்படி தெரியும்? ஸோ அந்த கண்ணாடியை துடைக்கிறது தான் என்ன அப்படின்னாக்கா இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம். அப்படி நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்முடைய கண்ணாடி போன்ற மனதை துடைத்தோம் அப்படின்னா அப்ப என்ன ஆகுது, நம்ம யாருங்கிற அடையாளம் நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்,
பா கிருஷ்ணா ஆஸ்லிஷ்யவா பாரதம் பினஷ்டுமாம் அதர்ஷனன் மர்மஹதம் கரோத்வா யதா ததா வா விததாத்துலம் பதோ மத் பிராணநாதஸ்து சஏவனாபர. நீ என்ன உதைச்சாலும் சரி, என்ன உதாசீனப்படுத்தினாலும் சரி, இல்ல கட்டி அணைச்சுக்கிட்டாலும் சரி, நீதான் என்னுடைய பிராணநாதன். நான் தெரியாம இந்த இடத்துக்குள்ள வந்துட்டேன் ஏதோ ஒரு காரணத்தினால. ஆனா நான் இருக்க வேண்டியது உன்னுடைய இடத்துல. அதனால நீ என்ன பண்ணாலும் சரி, நான் உன்னையே என்னுடைய நாதனாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அப்ப நமக்கு என்ன கிடைக்கிறது? பகவானை பற்றிய பகவானிடத்துல ஒரு அன்பு ஏற்படுகிறது. அப்ப அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய பக்தர்களை நானே விரைவாக விடுவிப்பவனாக இருக்கின்றேன். பகவத்கீதை 12th சாப்டர்ல சொல்றாரு கிருஷ்ணர். 6th and 7th verse. 7th verse டிரான்ஸ்லேஷனுடைய இறுதியில சொல்ற, ஐ ஆம் த ஸ்விஃப்ட் டெலிவரர் ஆஃப் மை டிவோட்டீஸ். ஸோ பக்தி யோகத்துல மட்டும்தான் நமக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது. மற்ற யோகங்கள் என்ன? நாமளா முயற்சி பண்ற பாதை. அது என்ன? கிளேஷோதிகதரஸ்தேஷாம் அவ்யக்த சக்த சேதசாம். அதுல கிளேஷங்கள், துக்கங்கள், துயரங்கள் தான் அதிகமா இருக்கும் உடல் பெற்ற ஆத்மாக்களுக்கு. ஸோ அப்ப எது சிறந்த வழிமுறை? பக்தி. அதுதான் நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதனால அதை புரிஞ்சுண்டு நாம அவங்களுடைய திருவடிகளை பற்றி நாம என்ன பண்ணணும்? மீண்டும் நம்மளுடைய ஸ்தானத்திற்கு திரும்பி செல்றதுக்கு நாம முழு பிரயத்தனப்படணும். நம்ம இப்ப சில நேரம் 5%, 10%, ஒரு 15, 20 அந்த மாதிரிதான் பிரயத்தனப்பட்டு இருக்கோம். நம்ம முழுசா 100% பிரயத்தனப்படணும். ஸோ அதுதான் இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கோம். ஆக்சுவலி இட்ஸ் அ வெரி குட் நாலேஜ். ஆக்சுவலா அந்த நாலேஜை தான் இங்க நாரதர் பிராச்சீன பரிகசத்துக்கு இம்பார்ட் பண்ண நினைக்கிறாரு. நாம இந்த உலகத்துல பலி கொடுத்துக்கிட்டு நம்ம கர்ம காண்டத்துல இருந்துட்டு அப்புறம் ஓகே புண்ணியம் கிடைச்சா மேலோகங்கள் போக வேண்டிய சொர்க்கம், அந்த புண்ணிய கணக்கு தீர்ந்ததும் திரும்ப இந்த உலகத்திலே திரும்ப வர வேண்டியது. இந்த உலகத்துல எங்க போனாலும் அதுதான் நிலைமை அப்படிங்கிறதையும் பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றாரு. பிரம்மா புவனாலோக புனராவர்த்தனம். நீ பிரம்மலோகம் வரைக்கும் இது மாதிரி செஞ்சு ஏற்றம் பெற்றா கூட நீ பக்தி பண்ணல அப்படின்னாக்கா புனராவர்த்தனம், திரும்பி வந்துதான் ஆகணும், திரும்பி பறந்துதான் ஆகணும். அப்ப என்ன ஒரே வழி இந்த கலியுகத்துல? ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமேவ கேவலம் கலவு நாஸ்தேவ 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 கதிரமிட்டா. ஆனால் நம்மளோட பிராயத்தனம், நம்மளுடைய முயற்சிகள் எதுக்காகனதா இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய உண்மையான ஸ்தானத்தை அடையிறதுக்கான முயற்சியாக அதிகப்படியாக இருக்கணும். மற்றபடி இந்த உடலை உயிரோடு ஒட்டி வைத்திருப்பதற்காக, ஏன்னா இதுதான் நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு படகு. நாம அதை உபயோகப்படுத்தி அக்கறைக்கு போயிடணும், ஆன்மீக உலகத்துக்கு போயிடணும். ஸோ அது வரைக்கும் என்ன நமக்கு இந்த சரீரம் தேவை. அதனால அதை பராமரிக்கிறதுக்கு, உடலை உயிரோடு ஒட்டி வைத்திருப்பதற்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கிடலாம். அத்தியாவசிய தேவைகள், பேசிக் நெசசிட்டிஸ், ரோட்டி காப்படா மக்கான், அதுக்கு தேவை என்னவோ அந்த அளவுக்கு நம்ம செய்யற வேலைகள் செஞ்சுக்கிட்டோம்னா ஓகே. அது தவறாக சொல்லப்படலை, பகவத்கீதையிலையும் அது சொல்லப்படலை. கிருஷ்ணரே அதை பரிந்துரைக்கிறார். ஆனா நம்ம என்ன இப்ப நிறைய அத்தியாவசிய தேவைகளை கொண்டு வந்திருக்கோம். என்ன பாருங்க பிரபு, இந்த மொபைல் இருக்கிறதுனாலதானே நான் மொபைல்லாம் வச்சு வீட்டுல இருந்துகிட்டே பாகவதம் கேட்கிறேன். சோ இந்த மொபைல் ரொம்ப அவசியம் இல்ல பிரபு. நிச்சயமா இது அத்தியாவசியம் கிடையாது. நமக்கு இந்த ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா, மொபைல் இல்லாட்டினா நம்ம அட்லீஸ்ட் கோயிலுக்கு போய் சேவை செய்யறதுக்கோ இல்ல கேட்கறதுக்கோ பிரயத்தனப்படுவோம். நம்மளுடைய நேரம் எல்லாம் அதுக்கு செலவிடுவோம். இப்ப என்ன பண்றோம்? வேற எதுக்கு நேரம் நிறைய செலவு பண்ணோம். அதனால கோயில் போறதை மிச்சப்படுத்தி நம்ம எங்க இருக்கிறோமோ அங்க இருந்தே நான் கேட்டுக்கிறேன். கம்ஃபர்ட். எஸ், இங்க நம்ம கொடுக்குது நமக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நிறைய பேர் இந்த ஆன்லைன்ல தான் நமக்கு கிருஷ்ண பக்தியே கிடைச்சிருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்கா இது அத்தியாவசிய தேவைகள்ல வர்றது கிடையாது. நமக்கு
ஆத்மாவை பகவானிடத்துல கொண்டு போறதுதான் அத்தியாவசிய தேவை. அதுக்குண்டான செயல்பாடுகளை நாம அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த மொபைலை வந்து நாம இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கணும். இதைதான் நம்முடைய ஆச்சாரிய ரூப கோஸ்வாமி என்ன சொல்லியிருக்கிறார்? யுக்த வைராக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம எல்லாத்தையுமே யுக்த வைராக்கியமா போட்டுப்போம். ஆனா அது உண்மையிலேயே கிருஷ்ணனுடைய சேவைக்காக மட்டுமே நான் அதை உபயோகப்படுத்துறேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அப்பனாதான் அது யுக்த வைராக்கியம். இல்லை அப்படின்னாக்கா அது பல்கு வைராக்கியமா தான் இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வசதிக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் யுக்த வைராக்கியத்தை அப்படின்னு ஆயிடும். ஸோ அல்டிமேட்டா நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னாக்கா, நாம அதிக நேரம் செலவிட வேண்டியது நம்மளுடைய உண்மையான ஸ்தானத்திற்கு திரும்பி போறதுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. Another 6-7 minutes. Is there any questions or comments? Thank you, Prabhuji, for your wonderful lecture. Actually, a short notice. எங்களுக்கு இந்த பிரவச்சனுக்கு எங்களுக்கு உங்களுடைய தர்ஷனத்தை கொடுத்துருக்கு. பக்தர்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா பிரபுஜி கிட்ட கேட்கலாம். ஓகே, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ரசரங்கினி ராதிகா தேவிதாசி ஹியர். தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப எக்ஸலண்ட் லெக்சர். நீங்க கடைசியா வந்து யுக்த வைராகியம் பத்தி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ இதுல என்ன ஒரு டவுட்னா, இப்போ லேப்டாப்ல தான் நாங்க கிளாஸ் எல்லாம் எடுக்கிறோம் நீங்க சொன்ன மாதிரி. ஆனா அந்த லேப்டாப் வந்து டெடிகேட்டட் ஃபார் லார்டுன்னு சொல்ல முடியாது. நாங்க ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்றதுதான். ஸோ இப்போ இது பல்கு வைராகியத்துல வருமா பிரபு? ஓகே, பெரும்பாலுமா அது யுக்த வைராக்கியத்துல இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷனும் அதுல சேர்த்துப்போம். எப்படி ஃபேஸ்புக் பார்க்கறது, ட்விட்டர் பார்க்கறது, இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, எக்ஸ் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, நம்ம எல்லாம் அட்லீஸ்ட் நான் என்ன சொல்லிக்கணும், நம்ம மீன்ஸ் நேரத்தை சில நேரங்கள்ல பல நேரங்கள் என்ன பண்றோம் அப்படின்னாக்கா இது மாதிரியா செலவிடுறோம். நல்லா யோசித்து பாருங்க, அதெல்லாம் நம்முடைய கிருஷ்ண பக்திக்குரியதுக்காக மட்டும்தான் நம்ம அதை பாக்குறோமா? இல்ல அட்லீஸ்ட் நம்முடைய ரொட்டி காப்படா மக்களுக்காக மட்டும்தான் அதை உபயோகப்படுத்துறோமா? வேலை இருக்குதுப்பா, வேலைக்காக அதை நல்லா யூஸ் பண்றேன். இந்த ரெண்டு தவிர்த்தது அதிக நேரம் மற்றதுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து நமக்கு உண்மையா இருக்கணும். எழுதுங்க, எந்த நேரத்துல இந்த நேரம் வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்துக்காக உபயோகப்படுத்துறேன், எந்த நேரம் அது இல்லாத விஷயங்களுக்காக உபயோகப்படுத்துறேன் அப்படின்னு. ஸோ அத இல்லாத நேரத்துக்காக உபயோகப்படுத்துறத கம்மி பண்ணிக்கிட்டே இதுக்காக மட்டும் அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த யுக்த வைராக்கியத்துல இருப்போம். ஏன்னா நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையில தேவையானதெல்லாம் வச்சிருக்கிறத நம்ம வந்து மேபி கிருஷ்ண பக்திக்கு வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் நம்ம ரொம்ப உபயோகப்படுத்தி இருக்கலாம். ஸோ அதனால அதுல நம்ம என்ன சொல்றது, ஏற்கனவே பாதி மூழ்கி இருக்கோம். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு தான் வந்து நம்ம முயற்சி பண்ணணுமே ஒழிய நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப இன்னும் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா பெட்டர். ஓகே, இந்த ரேஷியோவை வந்து மாத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம கிருஷ்ணருக்காக உபயோகப்படுத்துறதை அதிகப்படுத்தி நம்மளுடைய புலன்பத்துக்காக உபயோகப்படுத்துறத கம்மி பண்ணணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு கிருஷ்ண பக்திக்கு தேவைன்னா லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வேலை செய்யலாம். இல்ல நம்மளுடைய ஆஃபீஸ் ஒர்க்கு நமக்கு சோறு போடுறது அது அப்படின்னா அதுக்காக அதை ஓப்பன் பண்ணி வேலை செய்யலாம், இல்லாட்டி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம கிராஜுவலா அதை யுக்த வைராக்கியமா மாத்துவோம். Clear, Prabhu. Thank you so much, Prabhu. Hare Krishna, Prabhu. Thank you, Prabhuji, for your wonderful explanation. வேற யாருக்காவது ஏதாவது क्वेश्चन கேட்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க பிரபுஜி. அதாவது இப்ப எல்லாருமே வந்து ஆன்லைன்ல தான் வந்து இந்த பாகவதம் பகவத்கீதை எல்லாம் பாக்குறாங்க அப்படின்ட்டு. ஆனா வந்து இந்த வசதிகள் அதை சொல்லி கொடுக்கிற உள்ளூர்லயே ஒரு இடத்துல இருந்து சொல்லி கொடுக்கிற வசதிகள் இல்லாத இடத்துல நம்ம இதை யூஸ் பண்ணலாம் இல்லையா பிரபுஜி? கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் அந்த வசதிகள் கிடையாது பிரபுஜி. யாரும் சொல்லி கொடுக்க வில்லிங்காவும் இல்லை.
அதுதான் அதனால சொன்னேன். இத நீங்க அந்த கிருஷ்ண பக்தியை இதெல்லாம் கேட்கறதுக்காக கேட்டு மட்டும் அதை உபயோகப்படுத்துனீங்கன்னா இட்ஸ் வெல் அண்ட் குட், ரொம்ப ரொம்ப நல்லது. பிரபுபாதர் வந்து ஒரு தடவை சொன்னார், என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா, சுவாமிஜி நீங்க வந்து சயின்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப திட்டுறீங்களே, ஆனா நீங்க மட்டும் ஏரோப்ளைன்ல தானே ஒவ்வொரு நாடுல இருந்து இன்னொரு நாடுக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்டார். பிரபுபாதர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் இதுல போறனாலதான் இது உண்மையாவே பிரயோஜனப்படுது, இல்லாட்டினா இது உண்மையிலேயே பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு சொன்னாரு. சோ கிருஷ்ண பக்திக்காக அது உபயோகப்படுத்தப்படும் பொழுது அது உண்மையான ஒரு பிரயோஜனத்தை அடைகிறது. அது இன்டர்நெட்டா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும். ஆனா நான் என்ன முந்தின கேள்விக்கு பதில் சொன்னதுல சார் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது கிருஷ்ண பக்திக்காகத்தான் உபயோகப்படுதுங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், முள்ள நம்ம அதை நோக்கி முன்னேறணும். எவ்வளவு சீக்கிரம் அந்த நிலையை அடைகிறோமோ அவ்வளோக்கு நமக்கு நல்லது. நம்மளுடைய உணர்வுக்கு, நம்மளுடைய கான்சியஸ்னஸ்க்கு, நம்மளுடைய கிருஷ்ண பக்தியில நம்ம முன்னேறதுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். தேங்க்யூ வெரி மச். ஜானகிராமன் பிரபுஜி, நீங்க எதுவும் கேட்க விரும்புனீங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு, இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்துட்டு 10 குற்றங்களோட ஜெபிக்கிறது முதல் நிலை, 10 குற்றங்கள் தவிர்த்து ஜெபிக்கிறது இரண்டாம் நிலை, ஆழ்நிலையில ஜெபிக்கிறதுன்னு இப்படி 3 நிலையில இந்த ஆழ்நிலை ஜெபங்கிறது அதை எப்படி பிரபு புரிஞ்சுக்கிறது? ஓகே, ஸோ நீங்க சொல்றது வந்து முதல்ல நாம அபராதம், அடுத்து நாம அபாஸ், அடுத்து சுத்த நாமம் அப்படிங்கிறது. இந்த நாம அபராதம் அப்படிங்கிறது வந்து அபராதம், இந்த 10 அபராதங்கள்ல ஏதாவது 1, 2, 3, 10, 10மே கூட இருக்கலாம். அது அபராதத்துல ஜெபிக்கிறது. அடுத்த நிலை வந்து நாம அபாஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாம அபாஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த அபராதங்களை தவிர்க்க நாம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சி, அந்த முயற்சியோட நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நாமத்தை சொல்லுவோம். நம்ம அபராதம்லாம் செய்யக்கூடாதுன்னு முயற்சி எடுப்போம். ஆனா பல நேரங்கள்ல என்ன ஆயிடும், நம்மளை அறியாமலே நாம அந்த அபராதங்களை பண்ணிடுவோம். ஸோ ஆனா அது வந்து என்னவா கருதப்படுதுன்னா, உண்மையா இவனுக்கு இதை தவிர்க்கணும்னு முயற்சி எடுக்கிறான், ஆனா இன்னும் அவன் முழுமையா தூய்மை அடையாததுனால என்ன, அவன் அதே குற்றங்களை, அபராதங்களை செய்கிறான். ஆனா அவன் கான்சியஸா செய்யல. அதனால அது வந்து நாம அபாஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த எந்த அபராதமும் இல்லாமல் ஒருத்தர் ஜெபிக்கும் பொழுது அது சுத்த நாமம்னு சொல்லப்படுறது. இந்த சுத்த நாமத்தையே வந்து நாம தொடர்ச்சியா ஜெபிச்சுக்கிட்டே பகவானை முழுமையா தியானித்து ஜெபம் பண்ணோம் அப்படின்னாக்கா, அது நீங்க கடைசியா சொன்னது, நீங்க இடையில ஒண்ணு விட்டுட்டீங்க. அபராதத்தோட சொல்றது, அபராதத்தை தவிர்க்க முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம், அபராதம் இல்லாமல் சொல்லக்கூடிய காலம், ஆழ்ந்து தியானத்துல, அதாவது ரொம்ப டீப்பா அதுல இறங்கி அபராதங்கள் இல்லாம பகவான நாமத்தை சொல்றதுங்கிறது அந்த லாஸ்ட் ஸ்டேஜா சொல்லலாம். நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்க? அபராதத்தோட ஜெபிக்கிறது, அபராதத்தை தவிர்த்து ஜெபிக்கிறது, ஆழ்நிலையில ஜெபிக்கிறது. ஆழ்நிலைங்கிறது கம்ப்ளீட் மெடிடேஷன், டிரான்ஸ். அது வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலை. சுத்த நாமம் அப்படிங்கிறது அபராதம் இல்லாமல் ஜெபிக்கிறது. இந்த அபராதத்தோட அபராதம் இல்லாமல் ஜெபிக்கிறதுக்கு இடையில ஒரு கிளாஸ் இருக்குது. அதுதான் வந்து நாம அபாஸ் அப்படிங்கிறது. என்ன, அபராதங்களை தவிர்க்க நம்ம முயற்சி செய்து கொண்டே ஜெபிப்பது. நம்ம உண்மையா ட்ரை பண்றோம் அபராதத்தை தவிர்க்கணும்னு, ஆனா சில பல நேரங்கள்ல நம்ம அந்த அபராதத்தை பண்ணிடுறோம். நம்மளுடைய வாசனையினாலோ அல்லது பழக்க வழக்கங்களாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ செஞ்சிடுறோம். ஆனா உண்மையா அதை தவிர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாக்கா அது நாம அபாஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ நாம அபராத், நாம அபாஸ், சுத்த நாம், அப்புறம் டிரான்ஸ். அது ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டேஜ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வடிவுகரசி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. பிரபுஜி, நாங்க வந்து இப்ப கிரகஸ்தர்கள், பௌதிகமாகவும் நம்ம நிறைய மற்ற டியூட்டிஸும் இருக்கு. இருந்தாலும் நம்மளோட அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அதை எப்படி நம்ம வந்து சஸ்டெயின் பண்றது, உறுதியோட எப்படி வந்து அந்த ஆன்மீக இதுல வந்து நம்ம முன்னேறது அப்படின்றதுக்கு ஒரு இது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ நம்ம எப்படி உறுதியா ஆகுறது
ஸோ அதுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னாக்கா, உறுதியா இருக்கக்கூடிய பக்தர்களோட நம்ம சங்கம் ரொம்ப அடிக்கடி எடுத்துக்கிறது. பிரபுபாதர் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவான். ஒருத்தன் எப்ப வந்து ட்ரங்க் கார்டு ஆகிறான், மொடாக்குடிய ட்ரங்க் கார்டு அப்படின்னா, ஒரு சாதாரண ஆளு ஒரு மொடாக்குடியனோட அடிக்கடி சங்கம் எடுத்துக்கிட்டானா அவனும் மொடாக்குடியன் ஆகிறான். இன்னொரு உதாரணமும் பிரபுபாதர் கொடுப்பார். ஒரு நெருப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதுக்குள்ள ஒரு இரும்பை போட்டு ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க அந்த இரும்பு கம்பியை தொட முடியுமா? முடியாது. ஏன்? அதுவுமே நெருப்பு மாதிரி ஆயிடும். அது நெருப்பு மாதிரியே ஆயிடும். ஹீட்டா இருக்கும். அது ஹீட் ஆகி நெருப்பு மாதிரியே இருக்கும். நெருப்பு மாதிரியே இருக்கும். அதேதான். ஸோ நம்மளையும் நாம வந்து தீவிரமா உண்மையா இருக்கக்கூடிய பக்தருடைய சங்கத்துல அதிகமா வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது என்னாகும், நாமளும் அதே நெருப்பு மாதிரியான தன்மையை பெறுவோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அசோசியேஷனுக்கு நம்ம அடிக்கடி வரணும் அப்படின்னு அர்த்தம். எடுத்துக்கிடணும், அசோசியேஷன் எடுத்துக்கிடணும் அப்படின்னு அர்த்தம். 5 சக்தி வாய்ந்த அங்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது பக்தி ரசாமிர்த சிந்துல. அதுல வந்து 1 நாம ஜபம், 2 பக்தர்களுடைய சங்கம், 3 பக்தருடைய சங்கத்திலே பாகவதம் படிப்பது கேட்பது, 4 புனித ஸ்தலங்களிலே வசிப்பது, 5 விக்கிரக ஆராதனை. ஸோ இதுல சாண்டிங் தான் டாப் மோஸ்டா இருந்தாலும் கூட பக்தருடைய சங்கம் பிரபுஜி மூணாவது இது என்ன பிரபுஜி? நாம ஜபம், பக்தர்கள் சங்கம், மூணாவது பக்தருடைய சங்கத்துல பாகவதம் படிப்பது கேட்பது. ஸோ அதுல நமக்கு பக்தருடைய சங்கம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால அந்த பக்தருடைய சங்கத்தை வந்து நாம ரொம்ப திடமாக ரொம்ப உறுதியா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அவர் தீவிரமான பக்தி பண்ணக்கூடிய பக்தரா இருந்தாருன்னா நமக்கும் அது சாயல் ஒட்டும். ஸோ இந்த இரும்பு உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நெருப்பு இருக்கு, இரும்ப வைக்கிறோம், கொஞ்சம் எடுத்துடுறோம், திரும்ப வைக்கிறோம், அப்புறம் திரும்ப எடுத்துடுறோம், ரைட்? அப்படின்னா எவ்வளவு வேகமா அந்த இரும்பு வந்து நெருப்பு மாதிரி ஆகும்? எவ்வளவு டைம் எடுக்கும்? ரொம்ப டைம் எடுக்காது. எடுத்துட்டு வெளியில வரும்போது வைக்கிறதுனால கொஞ்சம் இதாதான் ஆகும். அதுல ஒண்ணுமே இது பண்ணிட்டு இருக்காது, ஹீட் இருக்காது. ஆனாலும் அந்த அட்லீஸ்ட் வைக்கிற நேரத்துல கொஞ்சம் அந்த சூடு ஏறும், வெளியே எடுத்து இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம் நமக்கு என்ன இருக்கும், அந்த சூடு கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். தண்ணியில வச்சா சரியா போடுமா? தண்ணியில வச்சா மொத்தமா ஓகே. அப்படிதான் நம்ம சில நேரம் செய்யறோம். கோயிலுக்கு போற நேரம் வந்து நெருப்புல வைக்கிறோம், கோயிலை விட்டு வெளியில வந்துட்டோம்னா தண்ணியில வச்சிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இந்த நெருப்புக்குள்ள எவ்வளவு நேரம் நம்மளால முடியுமோ அட்லீஸ்ட் நம்ம கேட்கிற நேரத்துல முழுமையா நம்மளை வந்து அந்த சங்கத்துல வச்சிருக்கிற மாதிரியும், கோயிலுக்கு போக முடிகிற வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் நம்ம அதிக நேரம் பக்தருடைய சங்கத்துல இருக்கிற மாதிரியோ, சேவையில ஈடுபடுற மாதிரியோ. ஸோ அப்ப என்னன்னா அந்த இது சூடு ஏறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த சூடு வந்து என்னன்னா கொஞ்ச நேரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, சாட்டர்டே சண்டே முதல்ல ஆரம்பிச்சது சண்டே தான். சண்டே ஃபுல் டே வந்து கோயில்ல இருக்கிற மாதிரி இருக்கும். மங்களாரத்தில இருந்து நைட்டு 11 மணி வரைக்கும். மண்டே மார்னிங் ஆஃபீஸ் போனோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஹாய்டா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா தெரியாமலே நம்மளுடைய வாயில இருந்து ஹரே கிருஷ்ணா அப்படின்னு இருந்தோம் ஆஃபீஸ் கொலீக்ஸை பார்த்து. ஸோ அந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே கொஞ்சம் வீக் ஆகும், வெனஸ்டே இன்னும் கொஞ்சம் வீக் ஆகும், தேர்ஸ்டே அப்படியே போயிடும். அப்போ யோசிப்போம், எப்படா சாட்டர்டே நைட் வரும், கோயிலில் போய் தங்கி இருந்து நம்ம சண்டே மார்னிங் ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, அந்த சங்கம் எவ்வளோ ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து வார நாட்கள்ல நமக்கு அப்படியே கொஞ்சம் அந்த தாக்கு பிடிக்கும். குறையும் போது நம்ம ஏக்கப்படுவோம். அந்த ஏக்கமே என்ன அப்படின்னாக்கா ஒரு ஊக்கம். என்ன, பகவான் பார்த்து ஓ இவன் உண்மையிலேயே அசோசியேஷன் கேங்குறான் அப்படின்னு சொல்லி அந்த அசோசியேஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை நமக்கு ஏற்பாடு பண்ணுவார். ஸோ அப்ப நம்ம என்ன கிடைக்கிற வாய்ப்புகள்ல நிறைய சங்கம் எடுத்துக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடணும்.
உண்மையா தீவிரமா இருந்தோம்னா பகவான் நமக்கு நல்ல பக்தருடைய சங்கத்தை கொடுப்பார். லைக் துருவன் ரொம்ப சீரியஸா இருந்தான், அவன் காட்டுல போய் தேட போயிட்டான், அவனுக்கு தெரியாது குருவெல்லாம் எடுத்துக்கிடணும் அப்படின்னு. பகவான் என்ன பண்ணாரு பகவான்? மனசுல அவருக்கு காட்சி கொடுத்தாரு. நாரதர் அங்க அனுப்பிச்சு வச்சாரு. நாரதர் வந்து ஆன்மீக குரு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க. நம்மளுக்கு அந்த கடவுள் வேணுங்கிற தேடல் வந்துச்சுன்னா உள்ள அவர் இருக்கிறார் பகவான். அதனால அவர் வந்து வெளியே ஆன்மீக குருவா நமக்கு காட்சி கொடுப்பார். அதே மாதிரிதான் நமக்கு சங்கம் வேணும்னு ஆர்வமா இருந்தோம் அப்படின்னா அதை நம்ம பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னாக்கா பகவான் என்ன பண்ணுவார், நமக்கு அந்த சங்கத்தை ஏற்படுத்துவார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, இப்போ டெம்பிள் இல்லாத ஊரா இருக்குன்னு ரொம்ப புரியல. கோயிலே இல்லாத ஊர். மாதாஜி, கலாவதி மாதாஜி அதே கேள்விதான் கேட்டாங்க. ஓகேங்களா? கோயில் இல்லாத ஊர்னா என்ன செய்யறதுன்னு கேக்குறீங்களா? நீங்க அசோசியேஷன் பிரபுஜி சொன்னாரு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. இந்த மாதிரி ஆன்லைன்ல நம்ம டெடிகேட்டடா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட பக்தர்களோட நம்ம அந்த சங்கத்தை அவங்க எப்பெல்லாம் கிளாஸ் கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் கேட்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போகலாம். லைக் மேபி மாசத்துக்கு ஒரு தடவை, 2 மாசத்துக்கு ஒரு தடவை, நமக்கு எப்ப அதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்ப நம்ம வந்து திடமா சங்கம் எடுத்துக்கலாம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க பகவானிடத்துல, எனக்கு வந்து எங்க போறேனோ அங்க சங்கம் கிடைக்கணும், இல்ல எனக்கு சங்கம் கிடைக்கிற இடத்துக்கா எனக்கு கொண்டு போங்க, இல்ல சங்கத்தை நான் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வாங்க. நம்ம பகவானிடத்துல எப்படி பிரார்த்தனை பண்ணுவோம், பக்திக்காக பிரார்த்தனை பண்ணோம்னா நிறைவேற்றலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருக்கு. எங்க வீட்டு இது வரைக்கும் பக்கத்துல ஏதோ அடுத்த அசோசியேஷன்ல நடந்துட்டு இருந்தது. இஸ்கான்ல இருந்து ராவத்ல இருந்து பிரபுஜிஸ் வந்து இங்க ப்ரோக்ராம் நடத்திட்டு இருந்தாங்க. இப்ப எங்க சொசைட்டிக்குள்ளேயே நடத்துறாங்க. அதனால எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு. அது மாதிரி அசோசியேஷன் வேண்டினா தானே கிடைக்கிறது. ஹரே கிருஷ்ணா கண்டிப்பா. அன்றாட ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவல் சொல்லுங்க. ஸ்பிரிச்சுவல் என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் காட் ஃபாதர் அண்ட் இனிஷியேட்டட் குரு, இனிஷியேட் பண்ண குரு? காட் ஃபாதர் அண்ட் இனிஷியேட்டட் குரு, நம்மள இனிஷியேட் பண்ண குருக்கும் காட் ஃபாதருக்கும் என்ன வித்தியாசம்? காட் ஃபாதர்ங்கிறது மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஒரு டிஃபரெண்ட் கனோட்டேஷன், ஒரு வேற விதமான அர்த்தம் இருக்குது. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம இஸ்கான் சொசைட்டிக்குள்ள காட் ஃபாதர் அப்படிங்கிறது இனிஷியேட்டட் குருவை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்குது. நமக்கு தீட்சை கொடுக்கக்கூடிய குருவை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்குது. காட் ஃபாதர், காட் பிரதர், காட் சிஸ்டர், காட் கசின் சிஸ்டர். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம். ஸோ நீங்கள் நம்ம இஸ்கானுக்குள்ள அந்த ஜார்கண்டை கேட்டிங்கன்னா அது தீக்ஷா குருவை அல்லது நமக்கு ரொம்ப நெருக்கமாக கிருஷ்ண பக்திக்கு உதவி செய்யக்கூடிய அந்த சிக்ஷா குருவா கூட இருக்கலாம். அவங்கள வந்து காட் ஃபாதர் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்தில் உபயோகப்படுத்துகிறாங்க. அது கரெக்டா இல்லையாங்கிறத நம்ம ஆராய வேண்டாம், எப்படி பயன்படுதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கலாம். இப்போ ரொம்ப பெருசா ஒன்றும் ஆயிடப்படுறது. யாரை குறிப்பிடுறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கணும். ஓகே பிரபுஜி, அன்றாட வேலைகள் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டே பண்ணலாமான்னு கேக்குறேன். இந்த ஹோம் இட்செல்ஃப் நிச்சயமா பண்ணலாம். ஆனா அது நம்மளுடைய 16 மாலை ஜபம் இருக்குது இல்லையா, நம்ம வாக்குறுதி கொடுத்தது, அதை வந்து வேலை செஞ்சுக்கிட்டே செய்யக்கூடாது. அது டைமிங் வச்சு பண்ண முடியாதா? 1 hour அப்படின்னா அவ்வளவு கால்குலேஷன் வரும். ஒரு 4 வேலை செஞ்சுக்கிட்டே நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸ்ல போகணும். அது வந்து நம்ம வீட்டு வேலை செய்யறதோட சேர்த்து செய்யறத நம்மளுடைய ரெகுலர் ரவுண்ட்ஸ்ல கொண்டு வரக்கூடாது. அது நல்லது கிடையாது. நம்மளுடைய கான்சியஸ்னஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகாது பகவான் இடத்துல, பகவானுடைய நாமத்துல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, இந்த 16 மாலைகள்ங்கிறது நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அதை வந்து தனிப்பட்டு பிரத்யேகமா உட்கார்ந்து கவனத்தோட ஜபிக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. அது நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப உதவியா இருக்கும். மற்றதெல்லாம் நீங்க இப்ப சமைச்சுக்கிட்டே ஜபிக்கலாம், நீங்க வந்து வாஷிங் மிஷின் போட்டுக்கிட்டே ஜபிக்கலாம், நீங்க வந்து வாக்கிங் போய்கிட்டே ஜபிக்கலாம். ஆனா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸ்.
ஓகே மேம். தேங்க்யூ பிரபு. ஜானகிராம் கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, மல்லிகா மாதாஜி. ஜானகிராம் கேட்டுடு, அவர் பாவம் 2-3 வாட்டி இருப்பார். ஜானகிராமன் பிரபுஜி மியூட்ல இருக்க. ஓகே மாதாஜி, நீங்க கேளுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. வாக்கிங் பண்ணிக்கிட்டே வந்து ஜபம் பண்ணலாமா பிரபு? ஓகே. சில நேரம் மார்னிங் வாக் அப்படின்னு போறது உண்டு. மேபி நம்ம அந்த மார்னிங் டைம்ல கண்டிப்பா வாக்கிங் போறதுங்கிறது நம்மளுடைய உடல்நிலை அப்படி இருக்குது அப்படின்னாக்கா பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பராக்கு பார்த்துக்கிட்டே ஜெபிக்கிறத தவிர்த்துட்டு உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா உங்களுடைய அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது கீழே அண்ட் ஜபத்துல, அதை தவிர்த்து ரொம்ப வேற அங்கிட்டு இங்கிட்டுன்னு பார்த்துக்கிட்டே ஜெபிக்கிறதுங்கிறது இல்லாம இருந்துச்சுன்னா சம்வாட் ஓகே. ஏன்னா பிரபுபாதர் வந்து நம்ம இப்ப கோயிலே உட்காந்து ஜெபம் போது தூக்கம் வருது அப்படின்னாக்கா வாக் பிட்வீன் 2 பாயிண்ட்ஸ். நம்ம அங்கேயும் கூட அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்தோம்னா அது வந்து சரியான ஜபமா இருக்காது. மனசு எங்கெங்கயோ இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஓகே உடல் ஆரோக்கியத்துக்காக நடக்கிறோம், ஓகே அந்த நேரத்துல நம்ம ஜபம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரியாக ஜபம், வேற கவனங்கள் சிதற விடாம ஜபிச்சுக்கிறது. ஓகே நமக்கு வேற எதுவும் டைம் கிடைக்காது அப்படின்னு சொன்னாக்கா, வேற டைம் கிடைக்கும் அப்படின்னாக்கா நீங்க உட்காந்து ஜபிக்கிறது உங்களுடைய 16 மாலைக்கு வச்சுக்கோங்க. இந்த ஜபத்தை வந்து எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸ்க்கு வச்சுக்கோங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னாக்கா வாக்கிங் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா பொதுவா என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் வேகமா நடக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து நம்ம ஜபம் போது டெம்பிள் ஹால்ல நடக்கிற அந்த ஸ்லோனஸ்க்கு வந்து நடக்கிறது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி பொதுவா அந்த என்ன சொல்ல மார்னிங் வாக் போகணும்னு சொல்லும்போது டாக்டர்ஸ் சொல்றது கொஞ்சம் ஜாக்கிங்கும் இல்லாம அது ரொம்ப ஸ்லோ வாக்கிங்கும் இல்லாம இருக்க ஒரு மீடியம் ஸ்பீடுல இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகும், மூச்சு அரைக்கும். அப்ப நம்மளுடைய ஜபமே நமக்கு சில நேரத்துல என்ன ஆகும்னா கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு வேற டைம் இருக்கு, நீங்க வந்து ஒர்க்கிங் பர்சனாலிட்டி கிடையாது, வேற டைம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய 16 மாலை அந்த வாக்குறுதி கொடுத்த அந்த 16 மாலைகளை வந்து நீங்க அந்த நல்லா உட்காந்து ஜெபிக்கிற நேரத்துக்கு கொண்டு வந்துருங்க. இதை வந்து செய்யுங்க, எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸா வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய என்ன சொல்றது பர்சனல் டெய்லி லைஃப் எப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட். தேங்க்யூ பிரபு. இன்னொரு டவுட் அதுலயே, இப்போ உட்கார்ந்து நம்ம ஜபம் பண்ணும் பொழுது கிருஷ்ண கதைகளை கேட்டுக்கிட்டே பண்ணலாமா? சத்தியமா பண்ணக்கூடாது. ஓகே. ஏன்னா கிருஷ்ண கதா கேட்கறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ரவணம். நம்ம ஜபம் பண்ணும்பொழுது நம்மளுடைய நாமத்தை ஜபிக்கணும், நம்ம ஸ்ரவணம் பண்ணணும். நம்ம கிருஷ்ண கதாவை கேட்போமா இல்லாட்டினா நாமத்தை ஸ்ரவணம் பண்ணுமா, ரெண்டையுமே சரியா பண்ண மாட்டோம். புரியுதா? 2 ஸ்ரவணத்தை ஒரே நேரத்துல பண்ண முடியுமா? நான் இப்ப உங்ககிட்ட உங்க பையன் ஒரு காதல ஒண்ணு சொல்றான், இன்னொரு காதல உங்க பொண்ணு ஒண்ணு சொல்லுதுன்னு வச்சுப்போம். ரெண்டத்தையும் நீங்க உருப்படியா கவனிக்க முடியுமா? டேய் யாரோ ஒருத்தர் முதல்ல நில்லுங்கடா, ஒருத்தனா சொல்லுங்க, சொல்லுவோமா இல்லையா? எஸ் பிரபு. அதேதான். தேங்க்யூ சோ மச் பிரபு. பிரபு அவரோட லீலையை நினைச்சுக்கிட்டே பண்ணலாம்ல பிரபு? அவருடைய லீலைகளை நினைச்சுக்கிட்டே பண்ணலாமா? பண்ணலாம், தவறு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எந்த அளவுக்கு நாம வந்து ஜபத்துல கான்சென்ட்ரேட் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பிரபா சொல்ற ஜஸ்ட் லிசன். தானா நம்முடைய மனசுல அது வந்துச்சு அப்படின்னாக்கா ஓகே, வேற எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அது எவ்வளவோ தேவலாம். ஆபீஸையோ இல்லாட்டினா என்ன சொல்றது அரசியலையோ இல்ல விளையாட்டையோ இல்ல வேற எதையோ குடும்ப பிரச்சனைகளையோ சிந்திச்சுட்டு இருக்கிறதுக்கு இது 1000 times பெட்டர். ஆனா அது நம்ம ஜபத்துல இருக்கிற ஆழத்தினால தானா வெளிப்பட்டுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப பெஸ்ட். பட் இருந்தாலும் it is okay. I will not say that it is completely wrong. It is much better than thinking something else material. பிரபு, மனசுங்கிறது ஏதாவது ஒண்ணு நினைக்கதான் செய்யுது. அந்த நினைக்கிறத வந்து எதை நினைச்சு அந்த ஜபம் பண்ணணும் பிரபு? Anything related to Krishna or Krishna service. ஸோ சில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை முன்னாடி எழுதி வச்சுப்பாங்க, கரெக்டா அதை பார்த்துக்கிட்டே ஜெபம் பண்ணுவாங்க.
அட்லீஸ்ட் மனசு ஒரு கண்ணு ஒரு பொருளை பார்க்கறதுனால அதை பத்தி நினைக்க வாய்ப்பு இருக்கும். சிலர் கிருஷ்ணனுடைய ரூபத்தை, படத்தை, பிக்சர் வச்சுப்பாங்கல்ல, விக்கிரகத்தை வச்சுப்பாங்க. ஓகே, விச் எவர் இஸ் கம்ஃபர்டபுள் அண்ட் யூ கேன் டூ தட். அது மாதிரி நீங்க செய்யலாம். நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. சாரி. So Jayagopina, Prabhupada says by concentrating the mind on the sound vibration of the Hare Krishna Mahamantra, everything will be revealed, namely the form, qualities, pastimes, one after another. Yes, Prabhu. Thank you, Prabhu. Thank you. Hare Krishna Prabhu. Actually, thank Hare you. Krishna. Hare Krishna. சென்னை இஸ்கான் பிரபுஜின்னா இவ ரங்க கிருஷ்ண பிரபுஜி அவர் தான் ஜாயின் பண்ணியிருக்காருங்களா? ஆமா ஆமா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வெல்கம் டு தி செஷன். Hare Krishna. Thank you. Hare Krishna. ஐ திங்க் இன்னைக்கு we are very great. அதாவது நாங்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கோம். ஸோ இந்த அசோசியேஷன் உங்க ரொம்ப நாள் சேவை பண்ண ஒரு டிவோட்டிஸோட எங்களுக்கு வந்து அசோசியேஷன் கிடைச்சதுக்கு பிரபுஜி. ஸோ இன்னும் யாராவது கொஷின்ஸ் இருக்கா? இல்லைன்னா வி கேன் எந்த செஷன். ஏன்னா பிரபுஜி ஆல்சோ ஹேஸ் அவங்க அதர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. வேற ஏதாவது ஒரு கொஸ்டின் பிரபுஜிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் மாதாஜி. அதாவது தீபம் எரிஞ்சு இருந்தது, பிரபுஜி வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு, எரிய மாதிரி இருக்கு. நம்ம வந்து கொரோனா பீரியட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இந்த வயசுல வந்து குடும்பத்தோடு இருந்துகிட்டு முடிஞ்ச அளவு குடும்பத்துடைய ஒத்துழைப்பாக தான் செய்யணும். வரும் நாங்க குடும்ப ஒத்துழைப்பு செய்ய முடியாது. அதுல தீபமா எரிஞ்சிருந்தது. இப்ப நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. சூப்பரா இருந்தது. அப்படியே சொக்கிட்டேன் நான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒன் லாஸ்ட் கொஸ்டின் பிரபு. சாரி, நீங்க இருந்தா விட முடியல. நேர்ல பார்த்தேன் பெரம்பூர் பிரான்ச்ல. அப்போ வந்து கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு நான் இங்க பிரபுபாத்தோட க்ளோரிஸ் பத்தி கேட்டுட்டு இருக்கச்சே, அவரை பார்க்கணும் நான் அப்படி போறச்சே என்னமா வேணும்னு கேட்டீங்க நீங்க. கரெக்டா பார்க்கணும் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கிருஷ்ணா போய் பாரு அப்படின்னு. இட் வாஸ் சோ வெல்கமிங். அன்னையில இருந்து ஐ வாஸ் சோ இம்ப்ரெஸ்ட். அதனால தட் வாஸ் மை செகண்ட் விசிட் டு பெரம்பூர். ஃபர்ஸ்ட் டைமும் நான் உங்களை பார்த்தேன், ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. செகண்ட் டைம் நீங்க யாருன்னு தெரிஞ்சு நான் பார்த்தேன். ஸோ அதனால ரெண்டுமே வெரி நைஸ் தர்ஷன். ஒரு டவுட் இருக்கு பிரபு. இப்போ நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கிருஷ்ணர் முன்னாடி அழக்கூடாது, இது ஒரு வெர்ஷன். இன்னொரு வெர்ஷன் என்னன்னா, எது சொன்னாலும் என்னோட ஃபர்ஸ்ட் டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சிரிக்கிறது கிருஷ்ணர் முன்னாடி பண்றோம், நம்ம வந்து சந்தோஷமா நம்ம பாக்குறோம், நம்மளுக்கு வருத்தம் இருந்தாலும் நம்ம கிருஷ்ணர் கிட்டே ஷேர் பண்ணணும், அது ரெண்டாவது. இப்போ மூணாவது வந்து இப்போ கொஞ்சம் பிராக்டிஸ் பண்றச்சே எப்பமாவது கிருஷ்ணரை பார்த்தா சோகத்துல இல்ல ஒரு சந்தோஷத்துலயும் கண்ணுல தண்ணி வருது. இப்போ இதுல எதை நம்ம கட்டுப்படுத்தணும், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது? கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு கேள்வி. ஸோ நம்முடைய பாகவதம் ஒரு ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னாக்கா, நாம எல்லாத்தையுமே வந்து பகவானை திருப்திப்படுத்துவதற்காக நாம செய்யணும் அப்படிங்கிறது. அத பும்பி துஜஸ்ரேஷ்ட வர்ணாசிரம விபாச சுனிஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்ஸ்ருதிர் ஹரிதோஷனம். ஸோ பகவான் ஹரி கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துவதற்காக நாம வந்து செயல்படணும் அப்படிங்கிறது. நம்ம எப்ப பார்த்தாலும் யாருக்கு முன்னாடியாவது போய் நின்றுட்டு அழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா, அவரு டெய்லி வந்து அழுதுகிட்டே இருக்கிறான், ஒரு நேச்சுரல் ஃபீலிங். இவனுக்கு கஷ்டமே தீராதா, என்ன பண்ணாலும் இவன் வந்து அழுதுகிட்டே இருக்கிறானே இல்ல. ஸோ பகவானுக்கு முன்னாடி நாம சந்தோஷமா அவருக்கு சேவை செய்து இருந்தோம் அப்படின்னாக்கா, அதுவும் இன்னொரு பாகவதம் சொல்றது என்ன சொல்றது, தத்தேனு கம்பான் சுஷுமிக்ஷமானாம் புஞ்சான ஏவாத்மா கிருத்தம் விபாக்கம் கிருத்வாக் வபூர்பீர் விதந்தன் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதே சதாயபாக். என்ன சொல்றது அந்த ஸ்லோகம்? ஒருத்தர் தன்னுடைய கர்ம வினைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது பெரும்பாலுமா துன்பம் தான் இருக்கும். கர்ம வினைன்னு இருந்துச்சுன்னா மேஜர் துன்பம், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப இடையில இன்பம் இருக்கும். நிச்சயமா நம்ம அப்படிதான் ஃபீல் பண்றோம். ஆனாலும் நம்ம அதுல நினைச்சு அழுகாம நாம என்ன பண்ணோம், ஹிருத் வாக் வபூர்வீர் விதந்தன் நமஸ்தே. நம்முடைய மனம், நம்முடைய உடல், நம்முடைய வார்த்தைகள், வாக், இதன் மூலமாக நம்ம
விதந்தன் நமஸ்தே பகவானுக்கு தொடர்ச்சியாக தொண்டாற்றி கொண்டிருந்தோமே ஆனால் அப்ப என்ன ஆகுது? ஜீவேத யோ முக்தி பதே, அவன் முக்தியை தன்னுடைய பிறப்புரிமையாக உரிமை கொள்ளலாம் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. சோ அப்ப அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம இந்த கர்ம வினைகளாலதான் நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு துன்பம் துயரம் எல்லாமே இருக்குது. நமக்கு நம்ம செஞ்சதுனால நமக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஏன் அழுக போறோம்? ஐயோ நான் தாண்டா செஞ்சேன், இனிமேல் செய்யாம இருக்கணும், அதுதான் சரியான எண்ணம். ரைட்? ஸோ ரொம்ப ஆரம்ப நிலையில நமக்கு என்ன சொல்லப்படுறது கிடையாதுன்னா, பகவானுக்கு முன்னாடி போய் அழுகாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்க யாரும். நீங்க கோயிலுக்கு முன்னாடி யாராவது அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா கூட யாரும் உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் நல்லா சாண்டிங் பண்ணி கொஞ்சம் சீரியஸா ப்ராக்டிஸ் பண்ற டிவோட்டியா இருந்தீங்கன்னா அப்ப நம்ம கிட்ட சொல்லுவாங்க, பகவானுக்கு முன்னாடி அழுகாதீங்க, அது நமக்கு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம இப்ப பக்தியில கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம், புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், நம்மளுடைய கர்ம செஞ்சதுனால நமக்கு வருது, டாலரேட் அண்ட் தென் டூ சர்வீஸ். ஸோ அதுதான் நம்ம அந்த ஸ்லோகம், இது 10th cantoல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம், தத்தேனு கம்பான். நீங்க அதை எடுத்து படிக்கலாம். விஷ்ணு சக்கரத்தாக்கு ரொம்ப அழகான ஒரு பொருளுரை கொடுத்திருக்கிறார், பிரபுபாதர் ரொம்ப அழகான ஒரு பொருளுரை கொடுத்திருக்கிறார். அண்ட் சந்தோஷத்துல சிரிச்சா அழுக கண்ணுல தண்ணி வந்தா அதுக்கு என்ன கவுண்ட் பிரபு? இப்ப ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ரெண்டு நீங்க சொன்னது அது அழுகைன்னு வராது. அது ஓகே. சந்தோஷத்துல கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்றது, பாவம்னு சொல்லலாமா? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சிஷ்டாஷ்டத்துல சொல்றாங்க இல்லையா, நயனம் அது அந்த லெவல்ல இல்ல பிரபு, அது ரொம்ப அட்வான்ஸ் லெவல். நான் சொல்றது பெர்ஃபெக்ஷன், ஸ்டேஜ் ஆஃப் பெர்ஃபெக்ஷன். அதனாலதான் இது ஓகே. சோ நம்ம நமக்கு இருக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு பகவான் தான் காரணம்னு சொல்லி நம்ம அவருக்கு முன்னாடி நமக்கு அதுவா கண்ணீர் வந்துச்சு அப்படின்னாக்கா ஓகே. மேபி பிரபு சைக்கலாஜிக்கலி மைண்ட் அண்ட் பாடி வீக்கா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா எதுக்கெடுத்தாலும் கண்ணீர் வரும்னு சொல்லுவாங்க. ஐ டோ நாட் நோ வெதர் இட்ஸ் ரைட் ஆர் ராங். இல்ல இருக்கு, எஸ் எஸ் எமோஷனலி டைர்ட் வருவாங்க. பக்தி பரவசத்திலயும் வரும் பிரபுஜி. அது நயனம் கலதஸ்ருதாரே, அது நயனம் கலதஸ்ரு. சில தடவை இந்த நம்ம பெரம்பூர் கோயில்ல கௌரவ முன்னாடி ஒரு தடவை தான் அழுத. அப்ப நவரு பிரபு சொன்னாரு, நீங்க அது மாதிரி செய்யக்கூடாது, பகவான் நமக்கு அவரை நாம திருப்திப்படுத்தணும். நீங்க சொன்ன அதே வார்த்தை அதே எக்ஸாக்ட் அவர் நீங்க சொன்னவொன்னு எனக்கு அது ஞாபகம் வருது பிரபு. அதுக்கப்புறம் நான் அழுதே கிடையாது, எப்பவுமே நான் அழுது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ ஸோ மச். இப்போ எனக்கு புரிஞ்சது என்னன்னா, அழுறதுன்றது சோகத்தை குறிக்கிறது. அந்த எக்ஸ்பிரஷன் ஆண்டவன் முன்னாடி நம்ம மினிமைஸ் பண்ணோம். ஆனா நம்ம எக்ஸைட்மெண்ட்லயோ இல்ல அவரை பிரிகிறோன்ற பாவத்திலயோ அழுதா தட் இஸ் அக்செப்டட். அதுக்கு பேர் அழுகை இல்ல, அதுக்கு பேரு கண்ணீர் ஆர் ஆனந்த கண்ணீர் ஆர் விப்ரலம்பா, எப்படி வேணா நம்ம சொல்லணும். ரைட்? கிளியர் பிரபு. தேங்க்யூ ஸோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப நன்றி பிரபு. தேங்க்யூ பிரபுஜி ஃபார் போத் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Enlightenment. It was a wonderful association and thank you very much, Prabhuji. Hare Krishna Prabhu. Hare Krishna Prabhu. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhuji. Hare Krishna. Thank you so much Prabhu. Hare Krishna.